guys, welcome back to Mirutube. So இன்னைக்கு வந்து இந்த ரோட்ல பார்த்தா தெரியும் நான் எங்க போறேன் அப்படினு சொல்லிட்டு. சோ நாங்க வந்து கேத்ரின் ஃபால்ஸ் வந்து நாங்க போறோம். ஸோ வந்து கேத்ரின் ஃபால்ஸ் இன்னும் எங்கே இருக்குன்னா கோத்தகிரியில் இருக்குது. அண்ட் கண்டிப்பாக நீங்கள் இ-பாஸ் எடுத்துக்கணும். இ-பாஸ் செக் பண்ணுவாங்க. அண்ட் நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. எதுக்கு போகிறீங்க, என்ன போகிறீங்க எல்லாமே சொல்லிட்டு நம்ம என்ட்ரி கூட போடணும். 10 rupees பே பண்ணணும் செக் போஸ்ட்டில். ஸோ நம்ம வந்து இப்போ தான் போயிட்டுருக்கோம். இது 15 kilometers இருக்குது. ஸோ நம்ம அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணுறேன். பாய். ஸோ இன்றைக்கி சாட்டர்டே ஆக்சுவலி. ஸோ சாட்டர்டேங்கிறனால ரொம்பவுமே வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் பேர் வராங்க தான். லைக் வீக்கெண்டு வீக் டேஸை கம்பேர் பண்ணும்போது என்னெல்லாம் டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குன்னு போட்டிருக்காங்க. பைக்காரா, முதுமலை, நேஷனல் பார்க். ஸோ நம்ம எங்கேயுமே எந்த பிளேசஸ்க்குமே நம்ம போகல. ஹலோ சத்யா. ஐயோ ஹலோ சத்யான்னு சொல்லிட்டேனா. ஆக்சுவலி இங்கே ஒரு ட்ரெக்கிங் மாதிரி போகணும். மினி ட்ரெக்கிங் இல்லை, 2 kilometers you have to walk. என்னதான் 2 kilometers you have to walk. என்னதான் 2 kilometers சொல்லவே முன்னாடி இல்லை. அதனாலதான் ஐயோ முன்னாடியே வந்து இறக்கி விட்டுருவாங்கன்னா நம்ம அங்கேயே வண்டியில் அலவுட் இல்லை. ஸோ காய்ஸ், அண்ட் இப்போ கொஞ்சம் நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம். ஏதோ பைப் மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இங்கே நாங்கள் பைசன்ஸ்லாம் வந்து நாங்கள் பார்த்தோம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வரணும். அப்போ தான் வந்து ஃபால்ஸ்க்கு போக முடியும். இப்போவே சவுண்டு வேறு கேட்குது. கோல்டா இருக்கு. நாங்க வந்த வழி வந்து காணோம். இப்படிதான் வந்தோம். இந்த வழியில இறங்கி வந்து நினைச்சா ஓகே. அட ஏறும்போது தான் ஜோவா இருக்கு. யார் அழைப்பது யார் குரலிது. ஸோ நாங்கள் வந்து இப்போ மிடில் ஆஃப் த ஃபாரஸ்டில் இருக்கோம். எஸ், வித் சத்யா. ஆமாம், இதுல இருந்து காமெடி என்னன்னா என்னோட ஷூ வேறு பிஞ்சிருச்சு, என் பேக் பிஞ்சிருச்சு. இது யாரோ செய்த சதி. நான் பின்னாடி வரல அவ்வளோதான். ஸோ மாரல் ஆஃப் த ஸ்டோரி, நல்ல செருப்பு கொண்டு வரணும். ஐயோ ஆமாம், நல்ல செருப்பு, நல்ல பேகு. ஸோ இது ரெண்டையும் கொண்டு வந்தீங்கன்னா இந்த ட்ரிப் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி கஷ்டப்படணும். பிகாஸ் இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் எப்போ எது போகணுன்னே தெரியாது. பிகாஸ் ஐயோ மூச்சு வாங்குது. பிகாஸ் எப்போ என்ன போகணுன்னே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி வழி ரொம்ப ஹார்டாக இருக்குது. பட் ஸ்டில் நாங்கள் வந்து இந்த கொடைக்கானல்லாம் இந்த மாதிரி ட்ரெக்கிங் போய் ப்ராக்டிஸ் இருக்கனால நாங்கள் வந்துட்டோம். நீ பேசுறது எல்லாத்தையும் நான் பீப் போட்டுருவேன் சத்யா.
ஸோ ஃபைனலி ரீச் மேலே வந்துட்டோம். பேச முடியல. ஆக்சுவலி கண்ணில் குதிச்சு வேணும் வந்துட்டா, நோ ப்ராப்ளம். நீ வந்தாலும் சரி வராட்டியும் சரி. நாட்டுக்குள்ள வழி வர தெரியாமல் போய் கண்டுபிடிச்சி ஃபைனலாக வந்துட்டோம். ஸோ நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். ஸோ இது வந்து ஒடே ரெஸ்டாரண்ட். இது வந்து எங்கே இருக்குன்னா வந்து கேத்ரின் ஃபால்ஸ்லேருந்து ஒரு 900 மீட்டர்ஸ் தான் வந்து இங்கே வந்து இது வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அண்ட் இதை தாண்டி தான் வந்து நம்ம கேத்ரின் ஃபால்ஸ்க்கே போவோம் ஆக்சுவலி. ஸோ நாங்கள் வந்து லஞ்சுக்கு வந்து நாங்கள் இங்கே போயிருந்தோம். ஃபுட்டும் நல்லா இருந்துச்சு. அண்ட் நம்ம அங்கே வந்து ஃபுல் ஆம்பியன்ஸ் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு மூவியில் பார்த்துருப்பீங்க, கவலை வேண்டாம்னு சொல்லிட்டு ஜீவா அண்ட் காஜல் அகர்வால் அவங்க 2 பேரும் இருக்கிற சீன்ஸ்லாம் வந்து இதில் வந்து வரும். இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் அவங்க வந்து எடுத்திருக்காங்க, ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்து அந்த என்ன மூவி என்ன சாங்கில் வரும் இந்த ரெஸ்டாரண்ட் அந்த கிளிப் வந்து நான் வந்து இதுக்கப்புறம் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள். ஸோ இது வந்து அகலி. இது வந்து எங்கே இருக்குன்னா ஆனைக்கட்டி தாண்டி ஒரு கேரளா பார்டர் கிட்ட இருக்குது இந்த பிளேஸ். அண்ட் இது வந்து நாங்கள் பழைய ஐ மீன் நாங்கள் லாஸ்ட் எப்போ போன ட்ரிப்பு. ஸோ அந்த கிளிப்பும் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். அண்ட் இப்போ வந்து லாக்டவுனுக்கு அப்புறமும் வந்து அவங்க அலோவ் பண்ணுறாங்க, இபாஸ்லாம் வந்து இங்கே வேணாம். ஸோ ஹாய் காய். ஸோ இது வந்து எங்கன்னா வந்து அகலி. அகலி வந்து எங்கே இருக்குன்னா கேரளா பார்டர் கிட்டத்தட்ட. ஸோ வந்து இதுக்கு மேலே இந்த பிரிட்ஜுக்கு கீழே நம்ம வந்து எப்படி இறங்கி வரலாம்னா இந்த மாதிரி ஒரு போதருக்குள்ளே வந்து தான் நடந்து வர முடியும். அண்ட் இப்போ வந்து இங்கே கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் ஸ்டில் நல்லாயிருக்கும். நீங்கள் சும்மா அப்படி ஒரு ட்ரைவ் மாதிரி வரணும்னா நல்ல பிளேஸ். அண்ட் ஸோ லெட்ஸ் கோ. ஸோ இதுதான் இது. ஆக்சுவலி யூஸ்வலி லைக் கொஞ்சமாவது மேலே இது வரையும் இருக்கும் வாட்டர். இந்த டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. கொஞ்சம் டிஸப்பாயிண்டடாக தான் இருக்குது. பட் ஸ்டில் நம்ம வந்து கொஞ்சம் இந்த சைடெலாம் போனோம்னா கொஞ்சம் ரிவர் நல்லாயிருக்கும். ஸோ வந்து நீங்கள் லைக் சும்மா வந்து ஒரு ட்ரைவ் மாதிரி போயிட்டு ஒரு இந்த மாதிரி ரிவர்லாம் போனோம் அப்படின்னா வந்து இந்த ஆப்ஷன் வந்து பெட்டராக இருக்கும். நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு இது வந்து 2 hours வந்து ஆகிடும் இதில். ஸோ அவ்வளோதான். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. அண்ட் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.